வெல்கம் டு கிச்சன் கதம்பம். பெரிய நெல்லிக்காயை வச்சு இன்றைக்கி ஒரு சுவையான சூப் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். சளி, இருமல், தொண்டை வலி எல்லாத்துக்கும் இந்த சூப் ரொம்ப இதமாக இருக்கும், சத்துக்களும் நிறைந்தது. இப்போது ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், 4லேருந்து 5 பூண்டு மெலிசா நறுக்கியது இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. 5லேருந்து 6 சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கினதை சேர்த்து வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்ல சுவையை இந்த சூப்புக்கு கொடுக்கும். இதோட நறுக்கின பெரிய நெல்லிக்காய் ஒரு 5லேருந்து 6 சேர்த்துக்கோங்க. கொட்டையை நீக்கிட்டு நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 3 கப் தண்ணி ஊற்றி நல்லா இந்த நெல்லிக்காயை வேக விடுங்க. இந்த சூப் ஒரு 5-6 பேர்த்துக்கு சர்வ் பண்ணலாம். இந்த சூப்புக்கு அளவு எதுவும் தேவையில்லை, உங்கள் விருப்பப்படி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு மூடி போட்டு நல்லா நெல்லிக்காய் வேக விடுங்க. நெல்லிக்காய் நல்லா சாஃப்டாக வேகணும், அப்போ தான் அதோட சுவை நல்லாயிருக்கும். இப்போது நெல்லிக்காய் நல்லா மிருதுவாக வெந்துருச்சு. இதோட வேக வச்ச பாசிப்பருப்பு ஒரு 3 கப் தண்ணி கலந்து சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பை நல்லா தண்ணியாக வேக வச்சு இந்த சூப்போட நம்ம இப்போ கலந்துக்கிறோம். பாசிப்பருப்பும் நெல்லிக்காயும் இந்த சூப்புக்கு ஒரு நல்ல சுவையை கொடுக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பாசிப்பருப்பு வெந்தவுடன் நீங்கள் நல்லா அதோட தண்ணி கலந்துட்டு இந்த சூப்பில் சேர்த்துக்கலாம். உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்தால் போதும். நெல்லிக்காய் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது, அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப அவசியமானது. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு கொத்தமல்லி இலையையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு சூடாக சர்வ் பண்ணுங்கள். இந்த ரெசிபி கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுவையான சத்தான நெல்லிக்காய் சூப் தயார். இதுக்கு தேவையான பொருட்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் கிச்சன் கதம்பம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.